இப்போ வந்து எண்ணெய் நல்லா காந்துடுச்சு. இதில் நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம வந்து நறுக்கி வச்ச கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தாளிப்புக்கு தேவையான பொருள் இப்படி தான் வந்து தாளிக்கணும். நம்ம கடலைப்பருப்பும் வந்து லைட் மெரூன் கலரில் வர வரைக்கும் வதக்கிக்கணும். ஒரு பக்கம் வந்து குழிப்பணியாரம் கல் வச்சு காய வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம டக்குன்னு ஊற்றும் போது குழிப்பணியாரம் வெந்துடும். இப்போ பாருங்கள், நமக்கு லைட் மெரூன் கலரில் வந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து பச்சை மிளகாய், இஞ்சி போட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயமும் போட்டுக்கலாம். நல்லா வந்து வதங்கட்டும். இப்போ நம்ம வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து மாவு அளவு எடுக்க போகிறோம். இப்போ இந்த மாவு வந்து எங்கள் ஃபேமிலிக்கு ஏற்ற அளவில் வந்து எடுத்துருக்கோம். நீங்கள் எவ்வளோ இருக்கீங்களோ அவ்வளோக்கு ஏற்ற மாரி அரைச்சிக்கோங்க. அதே மாதிரி அளவும் எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு 5 கரண்டி வந்து எடுத்திருக்கேன் மாவு காரக்குழி பணியாரத்துக்காக. வெங்காயம் வந்து கொஞ்சமாக சுருங்கினா போதும், ரொம்ப வதங்கிட வேண்டாம். இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தாளித்து வச்சதை மாவில் எடுத்து கொட்டிக்கலாம். குழிப்பணியார கல் வந்து நல்லா வந்து காஞ்சிருக்கணும். இப்போ நீங்கள் வந்து இந்த குழிப்பணியார கல்லில் நெய் ஊற்றிக்கலாம், அப்படிலாம் எண்ணெயும் வந்து ஊற்றிக்கலாம். பாருங்கள், நாங்கள் வந்து நெய் ஊற்றுறோம். இந்த மாதிரி எல்லா குழியிலும் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க.